மிட் ஆஃப் டிசம்பர் எப்பவும் டெமுல ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன். அது எனக்கு இப்பதான் டெலிவர் பண்ணாங்க. அதுல சித்துக்குட்டிக்கு தான் மெயினான கொஞ்சம் ஆர்டர்ஸ் இருந்தது. நமக்கு சில்லறத்தனமா கொஞ்சம் போட்டிருந்தோம். பல மாசம் கழிஞ்சு நம்ம கையில அந்த ஆர்டர் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல். நாங்க சூப்பர் எக்ஸைட்டட் ஆயிட்டோம். இப்ப நீங்க எக்ஸைட் ஆகிறதுக்கு ஒரு நியூஸ். நம்ம அன்னை தமிழ் மன்றம் அவங்களோட பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் வர வெள்ளிக்கிழமை இந்தியன் கிளப்ல வச்சு நடத்துறாங்க. நானு, சிங்கம், சித்துக்குட்டி 3 பேரும் இந்த ஈவெண்ட் அட்டென்ட் பண்றோம். ஸோ விருப்பப்பட்டவங்க வாங்க மீட் பண்ணலாம். இந்த ஏர்போர்ட் செட்டப்ல ரக் வந்து சித்துக்குட்டிக்காக வாங்கியிருந்தோம் டெமுல இருந்து. பிளாஸ்டிக் கவர்ஸ் போட்டு வைக்கிற ஒரு பேக், ஃபுட் ஐட்டம் சீல் பண்ணி வைக்கிற கவர்ஸ், அப்புறம் கொஞ்ச நாளா விஷ்லிஸ்ட்ல இருந்த சாண்ட்விச் கட்டர், பாத்ரூம் டைல் கிளீனிங் ஸ்க்ரப்பர், கிச்சனுக்கு ஒரு பொரிப்பு கரண்டி, அப்புறம் இந்த ரோலிங் பின் ரொம்ப நாளா கண்ணை உறுத்திட்டு இருந்தது, இந்த கார் ஆர்கனைசர்ஸ் அண்ட் ஒரு ஹேங்கிங் ஷெல்ஃப், கேபிள் ஆர்கனைசர்ஸ். வீட்ல நிறைய மொபைல் சார்ஜிங் கேபிள் இருந்தா இது செம யூஸ். ஃபுட் தீம்ல ரெசின் ஆர்ட் பண்றதுக்காக இந்த சாம்ஸ் வாங்கியிருந்தேன். இது எல்லாமே குட்டி குட்டி ஃப்ரிட்ஜ் மேக்னட்ஸ், பேரன் வீட்டுக்கும் புது வீட்டுக்கும் சேர்த்து. இது கிச்சன் சிங்குக்கு.